சுகன்யா என்பது என்னுடைய தமிழ் ஸ்டூடெண்ட். அவங்க சிங்களத்தில் பதில் எப்படி சொல்கிறாங்க என்று பார்ப்போம். சுகன்யா ඉවරයිද? ඉවරයි මිස්. හරි. ඔක්කොම ලිව්වද? ඔව් මිස්. ඉප්පඩි. ඉප්පඩි එනවා මෙහෙම. මේව. මෙහෙම. මෙහෙම. ඕකේ. හරි. කියන நாளைக்கு வரும்போது அதை கொண்டு வாங்க. හෙට එනකොට ඒක අරගෙන ඉන්න. வெரி குட். நாளைக்கு வரும்போது அதை கொண்டு வாங்க. හෙට එනකොට ඒක අරගෙන එන්න. அது உன்னுடைய விருப்பம். ඒක ඔයාගේ කැමැති. ඒක ඔයාගේ කැමැත්ත. விருப்பம் කැමැති தான். ஆனால் அது உன்னுடைய விருப்பம் சொல்லும் போது ඒක ඔයාගේ කැමැත්ත. எப்படி சொல்றது කොහොමද කියන්නේ? ඒක ඔයාගේ කැමැත්ත. நேரம் முடிந்ததா? වෙලාව ඉවරයිද? වෙලාව ඉවරයිද? වෙලාව ඉවරද கேட்கலாம். இல்லாட்டி වෙලාව ඉවරද? ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க? එයි මෙහෙම බොරු කියන්නේ. ඇයි මෙහෙම බොරු කියන්නේ?